மாங்காய் தின்னு உட்காந்துருக்குறா பேரு இன்னோ மாசமா இருக்கிற மாதிரி ஒரு புழு பூச்சி கூட வெயில மாங்காய் வச்சு வாட்சின்னு உட்காந்துருக்குறா. உங்களை கல்யாணம் வந்தது வரப்பாங்க முதல்ல உன்னை டைவர்ஸ் பண்ண சொல்றேன். மாங்காய் தின்றது குத்தமாக சொல்றாங்க. ஆனால் குழந்தை நிற்காதான்னு சொல்றேன். குழந்தைலாம் வாய் மற்றபடி எல்லாம் பேசுவாங்க. உங்க பொண்ணு அந்த அப்படி சொல்றீங்களா? போய்ஸில் குழந்தை என் பொண்ணு எடுத்து வந்து உன்னாட சேர்க்காது. நான் 2 பேர்த்து வச்சுன்னு துணு உட்காந்து சம்பாரிச்சு எடுத்துன்னு வந்து கொட்டணும் வெயில்ல. மாங்காய் தின்னுக்காம தேங்காய் தின்னுக்கான தின்னுக்கிறேன். அப்பா மாத்திர வர சொல்கிறேன். அவங்க வர ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணிவிட்டு அவர் வந்துட்டு பேசிட்டு நாங்களும் எவ்வளோ ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துருக்கோம்.